எழுந்தவுடன் தவளை. ஆத்தர் பிரைன் ட்ரேசி. இந்த புத்தகம் ஆங்கிலத்துல ஈட் தட் ஃப்ராக் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. என்னதான் நாம டேலண்டான பர்சனா இருந்தாலும் இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து அதுல பல வேலையை செய்ய முடியாத நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளா 10 வேலை இன்னைக்கு செய்யணும்னு முடிவெடுக்கிறோம்னா அதுல சில வேலைகளை தள்ளி போட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுற இந்த விஷயத்த எப்படி நிறுத்தலாம் அப்படிங்கறத பத்தியும், ஒருவேளை நீங்க நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட நினைச்சா எந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் தள்ளி போடணும் அப்படிங்கறத பத்தியும் ஆத்தர் பிரைன் ட்ரேசி இந்த புத்தகத்துல எழுதியிருக்காரு. இமேஜின் பண்ணி பாருங்களேன், காலையில எழுந்திருச்ச உடனே ஏதாவது சுவையா சாப்பிடலாம் அப்படின்னு நீங்க வரும்போது உங்களோட பிளேட்ல நீங்க இன்னைக்கு சாப்பிட வேண்டியது இந்த பெரிய தவளை தான் அப்படின்னு சொல்லி யாராவது வச்சா எப்படி இருக்கும் உங்களுக்கு? காலையில எழுந்திருச்ச உடனே இவ்வளவு பெரிய தவளையை நான் சாப்பிடணுமா அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க கண்ணாடி முன்னாடி போய் உங்க முகத்தை பார்த்தா உங்க முகத்தோட ஒவ்வொரு இன்ச்சிலுமே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். சொல்ல போனா நம்மளோட முகத்துக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷன் கொடுக்க தெரியும் அப்படிங்கறதே நம்ம முகத்தை கண்ணாடியில பார்க்கும்போது தான் தெரியும். இங்க ஆத்தர் அந்த பெரிய தவளைய உங்களோட பெரிய வேலைகளோட ஒப்பிட்டு சொல்றாரு. அதாவது நீங்க காலையில எழுந்திருச்ச உடனேயே நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாத்தையும் ஒருத்தவங்க உங்ககிட்ட லிஸ்டா கொடுக்கறாங்கன்னா, நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வேலையை செய்யணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க முகத்தை நீங்க கண்ணாடியில பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய தவளையை நான் சாப்பிடணுமா அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்க முகம் எந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்ததோ அதே மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ் தான் கொடுக்குமா. அதனாலதான் ஆத்தர் இந்த புத்தகத்தை காலையில எழுந்தவுடன் தவளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில எழுந்த உடனேயே இந்த மாதிரி பெரிய தவளையை சாப்பிடுறதோ இல்ல ஒரு பெரிய வேலையை எடுத்து செய்யறதோ கஷ்டமான விஷயம் தான். இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி பார்க்க சொல்றாரு இந்த புத்தகத்தோட ஆத்தர். உங்களால ஒரு பெரிய தவளையை சாப்பிட முடியலன்னா அது குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட சொல்றாரு. அதே மாதிரி உங்களோட பெரிய வேலையை உங்களால செய்ய முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு வச்சுக்கிட்டு இந்த நேரத்துக்குள்ள இந்த வேலையோட இந்த பகுதியை முடிக்கணும் அப்படின்னு செய்ய சொல்றாரு. அப்படி இல்லன்னா இந்த ஒரு பெரிய தவளையை நான் சாப்பிட முடிச்ச உடனே எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு தின்பண்டத்தையோ இல்ல ஐஸ்கிரீம் இந்த மாதிரி பொருட்களையோ நான் சாப்பிட போறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு உற்சாகத்தை கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நீங்க தொடங்கின ஒரு பெரிய வேலையை செஞ்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்க போறது இல்ல பிடிச்சவங்களோட பேசுறது இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் செய்ய போறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே உற்சாகம் கொடுத்துக்கணுமா. அந்த மாதிரி செய்யும் போது நீங்க அந்த வேலையை சீக்கிரம் முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த செயல்முறைகள் எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா கிடையாது. அதனால உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்ற முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய வேலைகளை செய்யணும்னு நினைச்சு உங்களால அதை செய்ய முடியாம போகுதுன்னா நீங்க செய்யணும்னு நினைச்ச வேலைகள்ல முக்கியமா உங்களுக்கு நிறைய பலன் கொடுக்கிற வேலைகளை முதல்ல செய்ய ஆரம்பிக்க சொல்றாரு. ஒருவேளை நீங்க வேலை செய்யற நிறுவனத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அங்க இருக்க எல்லா வேலையும் நீங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களோட பதவி உயர்வுக்கு காரணமான ஒரு முக்கியமான வேலையை நீங்க தேர்ந்தெடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் நாம சீக்கிரமா செஞ்சு முடிக்கிறதுக்கு பல டிப்ஸை அவர் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காரு. அதுல ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வேலையை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நாம தயாரா வச்சுக்கணுமா. ஃபார் எக்ஸாம்பிளா ஒரு மரத்தை வெட்ட போறோம்னா அதை வெட்டுறதுக்கு முன்னாடியே அதை வெட்ட பயன்படுத்துற கோடாரிய நல்ல ஷார்ப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களோட வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே தயார் செஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நேரத்துல ஒரு வேலையை தான் செய்யணுமா, இல்ல என்னால 10 வேலைகளை ஒரே நேரத்துல மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நாம செஞ்சோம்னா ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு தேவைப்படுற நேரத்தை விட பல மடங்கு நேரம் நமக்கு தேவைப்படுமா. அதன் பிறகு ஒரு வேலையை நீங்க செஞ்சு முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தடை வருதோ அந்த தடை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அதை விலக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உங்களோட அந்த பெரிய தவளையை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களோட பிளேட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு சுவையான உணவு உங்களோட கவனத்தை திசை திருப்புதுன்னா உங்களோட கண்களை மூடிக்கிட்டு நீங்க சாப்பிட வேண்டிய அந்த தவளைய டக்குன்னு எடுத்து சாப்பிட சொல்றாரு. அதே மாதிரிதான் உங்க வேலையை நீங்க செய்யணும்னு முற்படும் போது ஏதாவது ஒரு தடை வருதுன்னா அதை கண்டுக்காம உங்களோட வேலையில உங்க கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்றாரு இந்த புத்தகத்தோட ஆத்தர். அதுக்கப்புறம் உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணுமா. நீங்க செய்யணும்னு நினைக்கிற ஒரு பெரிய வேலையை உங்க பக்கத்துல இருக்கவங்க உங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அது என்னால முடியும் அப்படின்னு தைரியமா செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆத்தர் சொல்ற ஒரு விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இருக்க விஷயம் தான். ஆனா ஒரு டைம் டேபிள் போட்டு இந்தந்த வேலையெல்லாம் இந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு நீங்க செய்ய
தொடங்குனீங்கன்னா ஒரு சில வேலைகளை உங்களால வெற்றிகரமா முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆத்தர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல நம்மளோட வாழ்க்கையில இந்த விஷயம் நடந்திருக்கும். யாராவது ஒருத்தவங்க நீ இதை சாப்பிடாத இதை செய்யாத அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் இதுதான் சாப்பிடுவேன் இதைதான் செய்வேன் அப்படின்னு சில நேரங்கள்ல நாம செஞ்சிருப்போம். அதே மாதிரி நீங்க ஒரு வேலையை செய்யணும்னு தொடங்கின பிறகு எத்தனை தடை வந்தாலும் நான் இதை கண்டிப்பா செஞ்சே முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை நீங்க அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம வேலைகளை நாம ஈஸியா செய்ய கத்துக்கிறதுக்கு இன்னும் பல விஷயங்களை ஆத்தர் இந்த புத்தகத்துல எழுதியிருக்காரு. அதை எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆத்தர் பிரைன் ட்ரேசி அவர்களோட காலை எழுந்தவுடன் தவளை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சவுண்ட்ஸ் ஆஃப் புக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.